லவ் பண்றான்னு அர்த்தம். பத்து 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 பத்துட்டா நெஞ்சில வீசும் கண்மணி வாசம் காட்டு செண்பகமே. பத்து தொடங்குது பகலு பெற்று சாரல் அடிக்குது வெயிலு ஓ கண்ணு பட்டா காணா போகும் புயலு. அம்மு குட்டி பட்டு குட்டி செல்ல குட்டி நீ ஒரு கிசுக்காக மாமாவை நீ தொங்க விட்டியே. எனக்கு ஞாபகமா இருக்குதடி உன்னை பெட்டியே. உங்க அம்மா பேச்ச கேட்டுக்கேன்னு வான சொல்லிட்டியே. நாம இங்கிட்டவும் மனசை பார்த்து வந்துட்டோம். மேல கலப்ப நீ தூக்கிக்கிட்டு நடப்ப ஆளு யாரும் பார்க்கலன்னா அங்க இங்க இடிப்ப. கண்ணுக்காரி அவ சூறாங்கண்ணி பாடு மச்சக்கண்ணி கொக்கு கொத்திக்கிட்டு போகாதுடா. அவ சூறாங்கண்ணி பாடு மச்சக்கண்ணி கொக்கு கொத்திக்கிட்டு போகாதுடா.